நீங்க பெட் லவரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏத்த ஒரு சூப்பரான ஸ்பாட் தான் இந்த பீக்கு பார்க். இந்த பீக்கு பார்க் எங்க இருக்கு அப்படின்னா ஏற்காடுல லொகேட் ஆயிருக்கு. அப்புறம் ஃபைனலா நானும் என் தம்பியும் டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ள போயிட்டோம். டிக்கெட்டோட பிரைஸ் நான் எண்ட்ல சொல்றேன். இங்க இருக்கிற அட்மாஸ்பியர், இங்க இருக்கிற என்விரான்மெண்டல் பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. மெயினா நான் வந்ததுக்கான ரீசன் இவங்கன்னா வேற யாரும் கிடையாது, இந்த பேர்ட்ஸ்க்காக தான் நான் வந்தேன். அது மட்டும் இல்லாம ஒரே மாதிரி பேர்ட்ஸ் இல்லாம வெரைட்டி டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸும் இங்க நிறைய வச்சிருந்தாங்க. ஒரு ஏரியாக்குள்ளார ஐ மீன் ஒரு ஒரு டோருக்குள்ள ஓபன் பண்ணோம் அப்படின்னா ஒரு சர்க்கிள்குள்ள ஃபுல்லா வச்சிருந்தாங்க. குழந்தைங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. உண்மையாலுமே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து யாரை என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க உண்மையாலுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க, ஏதாவது டிப்ரெஷன்ல இருக்கீங்க அப்படின்னா சீரியஸா உங்களுக்கு ஏத்த ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இந்த பீக்கு பார்க். வெறும் பேர்ட்ஸ் மட்டும் இல்லாம நிறைய எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் கூடவும் வச்சிருக்காங்க. அதுவும் பெட் அனிமல்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. டக், ராபிட், டாக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உள்ள இருக்கு. கண்டிப்பா என்னால நிறைய எடுக்க முடியாதுங்கிறதுனால கொஞ்சமா நான் எடுத்தேன். இதனுடைய ஃபேர் டீல்ஸ் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் அது இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லயும் பிளஸ் டிஸ்பிளேலயும் உங்களுக்கு தெரியும் இப்ப மென்ஷன் பண்ணிருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.